இப்போ எல்லாருமே பார்த்துட்டு இருக்கோம், எல்லாருமே நடிக்கணும், ரீல்ஸ் போடுறாங்க, சோஷியல் மீடியாவில் அவங்களோட டேலண்ட் காட்டுறாங்க, யூடியூப் சேனல் வச்சிருக்காங்க, விளாக் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட ப்ராக்டிஸ் செஷன்ஸ் டுவர்ட்ஸ் ஆக்டிங் என்னவா இருக்கு? எல்லாமே இருக்கணும். பேசிக்கலி தேர் ஷுட் வாய்ஸ் அண்ட் பாடி, two aspects which I think is very important for acting. The way they deliver, performance is both தான், body language சரி, voice modulation சரி. How you will modulate the dialogues in your own way, your own style. இன்னொருத்தங்களை ஃபாலோ பண்ணாம நம்ம ஓன் ஸ்டைலில் எப்படி பண்ணணுன்றது நம்பர் 1. நம்பர் 2, the practice of performing in front of hundreds and thousands of people. நான் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் சினிமாவை நோக்கி போறேன்னு சொல்லிட்டு சென்னையில வந்து இன்னும் வடபழனியில மேன்ஷன்ல தங்குறதா இருக்கட்டும், இங்க வந்து பைக் டாக்ஸி ஓட்டுறாங்க. பட் ஆனா அவங்கள்ட்ட சொல்றது, உங்களுக்கு என்ன தோணுதோ அது நீங்க சோஷியல் மீடியால போகணும், அதை நீங்க அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களா? I do. ரைட், டுடேஸ் ஏஜுக்கு அதுதான் கரெக்டான ரூட்னு நினைக்கிறேன். லைக் ஐ செட், இங்க நெட்வொர்க்கிங் பிளேஸ் a huge role. ஓப்பனா சொல்றேன், ஏன்னா எனக்கு இந்த ஜின்சக் அடிக்கிற விஷயம் எனக்கு பழக்கம் இல்ல. Here you need to know that we have to source.